இதுக்கு பேர் சித்திரத்தை. இந்த பிளேட்டில் இருக்கிறது இந்த சித்திரத்தையை கொதிக்கிற தண்ணியில் போட்டு நாம் குடிச்சிக்கிட்டு வந்தோம்னா எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும், இருமலாக இருந்தாலும், நாள்பட்ட சளி, நுரையீரல் நெஞ்சு சளி அனைத்தும் சரியாயிடும். சித்தரத்தை இது அப்படியே அந்த சளியை அறுத்து எடுத்துரும். இருமல் மூலியமா, மூக்கு சளி மூலியமா இப்படியா அது வெளியில் வந்துடும். எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் கொண்டு வந்துடும் வெளியில். அந்த அளவுக்கு ரொம்ப மருத்துவ குணம் மிகுந்த ஒரு வேர் எதுன்னா இந்த சித்திரத்தை வேர் பாருங்க. ஓகே, பாய். நீங்களும் பயன்பெறுங்கள். See you.